Nambuthalai VS Narendel. Toss won by Nambuthalai. Choose to bat first. Narendel vs Nambuthalai team quarterfinal match இது. Nambuthalai toss win பண்ணி match ஃபீல்டிங் பேட்டிங் சூஸ் பண்ணிருக்காங்க. Nambuthalai first ball. Narendel vs Nambuthalai quarterfinal match இது. First ball. நல்ல ஒரு பால், அது ஷாட் எடுத்திருக்காங்க. அத லெஃப்ட் பேக் சைடுல 2 ரன் ஓடி இருக்காங்க. செகண்ட் பால் சூப்பர் டாட் எடுத்திருக்காங்க Narendel. நல்ல ஒரு ஷாட்டுங்க, பேட்ஸ்மேன் மேல பட்டுருச்சு. ஒரு ரன் ஓடி இருக்காங்க. Narendel பவுலர் கோகுல் சூப்பரா பவுலிங் போட்டுட்டு இருக்காரு. நல்ல ஒரு பவுலிங் போயிடு கொடுத்துருக்காங்க. முக்கியமான மேட்ச் இது, குவார்டர் ஃபைனல் போயிட்டு இருக்கு. இந்த மேட்ச்சில் யார் வின் பண்ணுறாங்களோ ப்ரைஸ் மேட்ச்சுக்கு உள்ளே போயிடுவாங்க. யார் லாஸ் பண்ணுறாங்க வெளில போக வேண்டியதான். லீக் நடந்துக்கிட்டு இருக்கு, தேர்ட் லீக் மாதிரி போயிட்டுருக்கு. அடுத்த பால் விக்கெட்டு, நல்ல ஒரு விக்கெட்டு பால், நல்ல ஒரு விக்கெட். இந்த ஓவரோட கடைசி பால், நல்ல பால். பால் 5th பால் தான், இதான் கடைசி பால். நல்ல ஒரு ஷாட்டா. Nambuthalai ஒரு ஓவர் முடிவுக்கு 5 ரன் எடுத்திருக்காங்க, ஒரு விக்கெட்டு. Nambuthalai vs Narendel. செகண்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் பால், நல்ல ஒரு ஸ்ட்ரைக்குங்க, சூப்பராக பண்ணுறாரு அவர். ஆனால் சிங்கிள் ரன் கூட போகல, டாட் தான் அது. நல்ல ஒரு ஷாட், கேட்ச் போகுது, எடுக்கிறாங்கன்னு பார்க்கலாம். பேட்டிங் மிஸ் பண்ணிட்டாங்க. 4, நல்ல ஒரு 4 சான்ஸ் கொடுத்துருக்காங்க. பால் நல்ல ஒரு பவுண்டரி, அது நல்ல ஒரு ஷாட்டுங்க. லெக்கில் போயிட்டுருக்கு, மிட் லெக்கில் ஃபீல்டிங் இருக்காங்க. 2 ரன் ஓடுறாங்க. நல்ல ஒரு ஷாட்டுங்க, ஆஃப் சைடில் எல்லா பாலும் மீட் ஆகிட்டு இருக்கு. குவார்டர் ஃபைனல் வேறு போயிட்டுருக்கு. எந்த மேட்ச் வின் பண்ணுறாங்களோ எந்த டீம் வின் பண்ணுறாங்களோ அந்த டீம் உள்ளே போவாங்க, ப்ரைஸ் மேட்ச்சில் ஆடுவாங்க. அவரோட கடைசி பந்து, நல்ல ஒரு டாட் எடுத்திருக்காங்க Narendel. நல்ல ஒரு ஷாட்டுங்க, கேட்ச் போகுது, கேட்ச் எடுக்கிறாருன்னு பார்க்கலாம். 6 அவுட் ஆஃப் ஸ்டேடியம். இதை தான் எதிர்பார்த்தேன். Nambuthalai பேட்ஸ்மேன் 6 எடுப்பாருன்னு. நல்ல ஒரு 6 எடுத்திருக்காரு இந்த ஓவரில். நல்ல டஃப்பான ஓவர் தான் இருந்தாலும் அந்த பாலை சூப்பராக 6 எடுத்திருக்காரு. நல்ல ஒரு பேட்ஸ்மேன் அவர், எவ்வளோ கமெண்ட் வேணாலும் கொடுக்கலாம் அவருக்காக. குவார்டர் ஃபைனல் போயிட்டுருக்கு. போன பால் நல்ல ஒரு 6, நல்ல பவுலிங் வேறுங்க, சூப்பராக பவுலிங் பண்ணியிருக்காரு Narendel டீமுக்காக. நல்லா பவுலிங் போயிட்டுருக்கு. நல்ல ஒரு ஷாட்டு, எல்லா ஷாட்டையும் அவுட் ஆஃப் ஸ்டேடியம் ராக்கெட் மாதிரி பறக்க விட்டுக்கிட்டு இருக்காரு. ஸ்ரீஹரிகோட்டாவில் இருக்கிற மாதிரி இருக்குது அந்த ஃபீலிங்கு, சிவகாசி மாதிரி இருக்குங்க. நல்லா இதுங்க, சூப்பர் 6 ஒய்டு. பவுலர் கொஞ்சம் ப்ரெஷர் ஆகிருக்காரு. நல்ல ஒரு ஷாட்டுங்க, ஆஃப் சைடில் எந்த பாலை எந்த சைடில் எடுக்கணும்னு தெரிஞ்சு எடுத்துக்கிட்டு இருக்காரு. குட் பேட்ஸ்மேன், நல்ல ஒரு பேட்ஸ்மேன் தான் இந்த மாதிரி பண்ணுவாங்க. ஆஃப் சைடில் எடுக்கிறதே கஷ்டம், ஒரு நல்ல பேட்ஸ்மேனுக்கு அது தெரியும் எப்படி எடுக்கிறதுன்னு. சூப்பராக போயிட்டுருக்கு மேட்ச்சு. Narendel vs Nambuthalai. திரும்பவும் ஆஃப் சைடில் போகுது பால், ஸ்ட்ரைக் கொடுத்துருக்காங்க நல்ல ஒரு பேட்ஸ்மேனுக்கு. ஓவரோட லாஸ்ட் பால், 3 ஓவர் முடிய போகுது. நல்ல ஒரு ஸ்ட்ரைக்குங்க, நல்லா ட்ரைவும் ஆடுறாரு. 6 ஷாட்ஸும் நல்லா எடுக்கிறாரு. ட்ரைவ் எடுக்கிற பாலை கண்டிப்பாக ட்ரைவ் தான் எடுத்தாகணும், வேறு வழியே கிடையாது. மீறி 6-4க்கு ட்ரை பண்ணால் கேட்ச் அவுட் கொடுத்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ஃபர்ஸ்ட் ஆஃபோட 4th ஓவர் ஃபர்ஸ்ட் பால், நல்ல ஒரு ஷாட்டுங்க, சூப்பர் ஷாட்டு. ஃபீல்டிங் இருக்காங்க, 2 ரன் எடுக்கிறாங்க. ஒவ்வொரு பாலும் பவர் ஆடி வாங்குது. நல்ல ஒரு ஷாட்டுங்க, அவுட் ஆஃப் ஸ்டேடியம் தான். ஜூம் பண்ணி கூட அதை பாலை பார்க்க முடியல. அதை போது பாருங்கள், பால் எங்கே போய் உழுவுது பார்த்தீங்களா. 6 மலை இந்த கிரவுண்டில். Narendel vs Nambuthalai. நல்ல ஒரு மிஸ்டேக்கு டாட் ஆகிருக்கு. நல்ல ஒரு ஷாட்டு எடுக்கிறாங்க, பார்க்கலாம். ஒரு ரன் தான் வந்திருக்காங்க.
ஸ்ட்ரைக் கொடுத்துருக்காங்க. லெக் பைஸ். நல்ல ஒரு டாட் பால். ஃபஸ்ட்டாக போட்ட 5th ஓவர் ஃபஸ்ட் பால் நாரேந்தல் போட வந்திருக்காங்க. நல்ல ஒரு ஷாட்டுங்க. ஃபுல் டாஸ் போட்டு கொடுத்துட்டாரு. அவுட் ஆஃப் ஸ்டேடியம் வெளியில் போய் உழுது பாருங்கள். அது கேட்ச் எடுத்தவர் அம்பையர். அவர் 4 லைன் பார்க்குற அம்பையர் சித்திக், எஸ்பி பட்னம் கமிட்டி. நல்ல ஒரு டாட் பால். அவரோட செகண்ட் பால் ஒயிட் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பவுலிங்க, சூப்பர் பவுலிங். கரெக்டாக ஐடியா கொடுத்தாரு கார்த்திக் ராஜா. அதை மாதிரி போட்டார் பாலை. நல்ல ஒரு ஷாட்டு ஸ்ட்ரைட்டில் போகுது. 4 ஸ்ட்ரைட்டில் ஒரு 4. நல்ல ஒரு பவுண்ட்ரி. அது அவரோட 5th பால் 5th ஓவர். இது நல்ல ஒரு ஷாட்டுங்க. கேப்பில் போகுது. 4 போதான்னு பார்க்கலாம். 4 ரன் போயிருக்கு. பவுண்ட்ரி. நல்ல ஒரு பவுண்ட்ரிங்க பேக் சைடில். நம்புதாலை நல்ல ஒரு பேட்டிங் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எந்த பால் போட்டாலும் அடிப்பன் சூப்பராக விளையாடிட்டு இருக்காங்க. 5th ஓவரோட கடைசி பால். நல்ல ஒரு ஷாட்டு. கேட்ச் போதான் பார்க்கலாம். நல்ல ஒரு ஃபீல்டிங்கு. கேட்ச் எடுக்கல அவங்க. நல்ல ஒரு ஃபீல்டிங் இருந்தாலும் நம்ம நாரேந்தல். ஃபர்ஸ்ட் ஆஃபோட கடைசி ஓவர். நல்ல ஒரு ஸ்ட்ரைக். அது மிட் ஆஃபில் போகுது. ஃபீல்டர் இருக்காங்க. நல்ல ஒரு ஷாட். அது எவ்வளோ பவராக அடிக்கிறாங்க. ஸ்பீடு போகிறத பற்றி தெரியுது. நல்ல த்ரோங்க. த்ரோ விக்கெட். நல்ல ஒரு விக்கெட்டு. ரன் அவுட். நல்ல ஒரு ஷாட்டுங்க. ஃபுல் டாஸ் போட்டு கொடுத்தாரு. 6 தான். அது அவுட் ஆஃப் ஸ்டேடியம். அது பேட்டில் பட்டாலே அவர் 6 தான் போகுது. கிரவுண்டுக்குள்ளே உழுவ மாட்டேங்குது எந்த பாலும். நல்ல ஒரு பேட்டிங் ஸ்கில்ஸ் நம்புதாலே. ஒரு டாட் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃபோட மேட்ச் முடிய போகுது. 6வது ஓவரோட கடைசி பால். நல்ல ஒரு டாட்டு. விக்கெட் எடுத்திருக்காங்க. லாஸ்ட் விக்கெட். அது லாஸ்ட் பாலில் ஒரு விக்கெட்டு. நாரேந்தல் விஸ் நம்புதாலே செகண்ட் ஆஃப் மேட்ச்சு 63 டார்கெட்டில் இறங்கியிருக்காங்க. நாரேந்தல் மேட்ச் சேஸ் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். முதல் பந்து ஃபுல் டாஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. 6. ஃபஸ்ட்டு பால் 6 போயிருக்கு நாரேந்தல் டீம். மேட்ச் நல்லா விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. குவார்டர் ஃபைனல். எந்த மேட்ச் வின் பண்ணுறாங்களோ அந்த மேட்ச் ப்ரைஸ் ஆடுவாங்க. நல்ல ஒரு டாட் பாலுங்க. நல்ல ஒரு டாட் பால். நல்ல ஒரு ஃபீல்டிங் செட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்புதாலே. சூப்பர் பாலுங்க. கேட்ச் கொஞ்சம் ட்ராப் ஆயிருச்சு. அது பவுலர்னால எடுக்க முடியாதான். இருந்தாலும் ட்ரை பண்ணார். நல்ல ஒரு த்ரோ. ஓவரோட 5th பால். ஃபஸ்ட் ஓவர் முடிய போகுது. ஓவரோட 5th பால் போட வந்திருக்காங்க. நாளைக்கு மேட்ச் பார்க்குறதுக்கு நாரேந்தல் விஸ் நம்புதாலே. நல்ல ஒரு பாலுங்க. கேட்ச் எடுக்க ஆள் இல்லை. இருந்தாலும் ஃபீல்டில் போகிறாங்க. 2 ரன் எடுத்திருக்காங்க. நல்ல ஒரு த்ரோ. அவ்வளோ தூரத்துலேருந்து த்ரோ கரெக்டாக வருது. ஓவரோட கடைசி பால். நல்ல ஒரு டிரைவ் ஷாட். அது ஆஃப் சைடில். செகண்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் பால். மேட்ச் நல்லா விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. 63 டார்கெட்டு. பாலை குத்தி போட்டால் எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆஃப் சைடில் மெயின்டைன் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்காங்க. முக்கியமான மேட்ச் இது. குவார்டர் ஃபைனல். நாரேந்தல் இதை யூஸ் பண்ணிக்கணும். 2 டீமும் நல்லா வெயிட்டான டீம் தான். கமெண்ட்ரி கூட சூப்பராக சொல்லிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு ஷாட்டு சைடில். 2 ரன் ஓடி இருக்காங்க இங்கே. நல்ல ஒரு பாலுங்க. சூப்பர் டாட்டு. நாரேந்தல் டாட் தேவையில்லை. ஷார்ட்ஸ் தேவைப்படுது. அந்த ஷார்ட்ஸை தான் கொடுக்கணும் அவங்க. நல்ல ஒரு பாலுங்க. ஸ்டார்டிங்கில் டாட் ஆகிட்டே இருக்குது. மேட்ச்சில் எல்லா பாலையும் மீட் பண்ணக்கூடிய மேட்ச்சை வின் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. நாரேந்தல் 2 டீமுமே நல்ல ப்ரெஷர் இல்லாமல் தான் போயிட்டுருக்காங்க. ஏண்டா செகண்ட் ஓவர் தான் போயிட்டுருக்கு. நல்ல ஒரு பவுலிங்.
திரும்பவும் அதே டாட்டு. நல்ல ஒரு ஷாட் மிட் ஆஃபில் ஃபீல்டில் செட் பண்ணியிருக்காங்க. அங்கே மூணாவது ஓவர் போட வந்திருக்காங்க நம்புதாலை டீம். நாரந்தல் ஸ்ட்ரைக்கில் இருக்காங்க, நம்புதாலை ஃபீல்டிங்கில் போயிட்டுருக்கு. நல்ல ஒரு பேட்டிங்கில் தான் இருக்குது. அங்கே தேர்ட் ஓவரோட ஃபர்ஸ்ட் பால். நல்ல ஒரு ஸ்டைலுங்க அவருக்கு. மலிங்கா ஸ்டைலில் போடுறாரு. இளைஞன்னு வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். மலிங்கா மாதிரி ஸ்டைலை யூஸ் பண்ணுறாரு. தேர்ட் ஓவரோட செகண்ட் பால். போன பால் நல்ல ஒரு டாட் எடுத்துகிட்டு இருக்காங்க. திரும்பவும் டாட்டுங்க. எல்லா பாலையும் 6-4 அடிக்கணும்னு ட்ரை பண்ணாக்கு சான்ஸே கிடையாது, அது போகாது. ஒரு ஈவினிங் டைம் 6 மணி ஆயிடுச்சு. சூப்பராக போயிட்டுருக்கு கிளைமேட்டும். நல்ல ஒரு கேட்ச் போகுது. டேக்கன் சன்னில் டேக்கனுங்க, சூப்பர் டேக்கன். விக்கெட் விழுந்திருக்கு நாரந்தல் டீமில். ஃபர்ஸ்ட் விக்கெட். போன பால் நல்ல ஒரு விக்கெட்டுங்க. நாரந்தல் டீம் 2 இழந்துட்டாங்க. நிறைய டாட் பால் ஆகிட்டே இருக்குது. நிறைய ஷாட்ஸ் தேவைப்படுது நாரந்தல் டீம் மேட்ச் வின் பண்ணுறதுக்கு. நல்ல ஒரு பால். கமெண்ட்ரியும் சூப்பராக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கமிட்டிலேருந்து மைக் செட் பண்ணியிருக்காங்க. நமக்கு அந்த கமெண்ட்ரி கேட்டு நல்லா உற்சாகமாக இருக்குது. கமெண்ட்ரி கொடுக்கறதுக்கு, மேட்ச் பார்க்கறதுக்கு விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. குவார்ட்டர் ஃபைனல். நாரந்தல் VS நம்புதாலை குவார்ட்டர் ஃபைனல் ஆடிக்கிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு ஷாட்டு. மேட்ச் எடுக்க முடியாது. அதை ஒரு ரன் ஓடி இருக்காங்க. சிங்கிள் ரன் எடுத்திருக்காங்க. அவரோட ஃபோர்த் ஓவர் சாரி. நல்ல ஒரு ஷாட் அது லெக்கில் எடுத்தார். இருந்தாலும் சிங்கிள் ரன் ஓடி இருக்காங்க. நல்ல ஒரு ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. 6 o'clock ஆகிட்டுருக்கு. ஸோ அதனால் வெயில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. மேட்ச் சூப்பராக போயிட்டுருக்கு. நாரந்தல் VS நம்புதாலை கேட்ச் எடுக்கலாம். நல்ல ஒரு டேக்கனுங்க, சூப்பர் டேக்கன். நல்ல ஒரு விக்கெட் கீப்பர் சூப்பராக விக்கெட் டேக் பண்ணார். அதை நல்ல ஃபீல்டிங்க, சூப்பர் ஃபீல்டிங். சான்ஸே இல்லை. நம்புதாலை எங்கே இருந்தாங்கன்னு தெரியல. இதுதான் நம்மளோட யூடியூப்பில் அவங்களோட வீடியோ ஃபஸ்ட்டு வீடியோவாக இருக்குது. சாரி, இந்த ஃபஸ்ட்டு மேட்ச்சை பார்க்க வந்திருக்கு. நல்ல ஒரு ஷாட் லெக் சைடில். அவர் ஸ்கோரர் சாகுல் அமீத், லெக் அம்பர் இருக்காங்க. அம்பர் நல்லா டெசிஷன் போயிட்டுருக்காங்க. இது வரைக்கும் என்ன சின்ன சின்ன சலசலப்பு கூட வரலை. சூப்பராக போயிட்டுருக்கு. ஓவரோட 5th பால். நல்ல ஒரு ஷாட்டு தான். சிங்கிள் ஓடி இருக்காங்க. ஓவரோட லாஸ்ட் பால். நல்ல ஒரு முடியுதுங்க. நல்ல ஒரு டாட்டு. நாரந்தல் VS நம்புதாலை செகண்ட் ஹாஃப் போயிட்டுருக்கு. 5th ஓவர் ஃபர்ஸ்ட் பால். நல்ல ஒரு டாட் பாலுங்க, அருமையான பால். நிறைய டாட்ஸ் ஆகிட்டே இருக்குது நாரந்தலுக்கு. நிறைய ஷாட்ஸ் தேவைப்படுது அவங்க மேட்ச் வின் பண்ணுறதுக்கு. நல்ல ஒரு ஷாட்டு. நல்ல ஒரு ட்ரை பண்ணார். சூப்பராக ட்ரை பண்ணார். இருந்தாலும் 6 லைனுக்கு போயிடுச்சு. 6 சூப்பர் 6 ஸ்ட்ரைட்டில் நல்ல ஒரு 6. போன பால் நல்ல ஒரு 6 பார்த்தோம். திரும்பவும் போயிருக்கு. லெக்கில் 6 எதுவும் கிடையாது. ஃபீல்டிங் செட் பண்ணியிருக்காங்க. ஒரு ரன் ஓடி இருக்காங்க. நல்ல பவுலிங் போயிட்டுருக்கு நம்புதாலை டீம்லேருந்து. சூப்பராக பவுலிங். நல்ல ஒரு ஷாட் தான் பின்னாடி வந்திருக்கு. ஒரு ரன் ஓடி இருக்காங்க. நல்ல ஒரு ஷாட்டுங்க. திரும்பி போகுது. நல்ல ஒரு ஃபீல்டிங் பண்ணார். இருந்தாலும் அது 4 போச்சு. ட்ரை பண்ணாத அதை தடுக்கிறதுக்கு. கேட்ச் பிடிச்சிருந்தா சூப்பராக இருந்திருக்கு. இந்த நல்ல ஒரு ட்ரை தான் அது. 6 பாலுக்கு 34 ரன் எடுக்கணும். ஃபர்ஸ்ட் பால். பேட்ஸ்மேன் இப்போ யுவராஜ் சிங்கா மாறி ஆகணும். வேறு வழியே கிடையாது. பிரேம் ஸ்ட்ரைக்கில் இருக்கார். அட்லீஸ்ட் 5 பாலுக்கு 5 6 எடுக்கிறான்னு பார்க்கலாம். ஓவரோட செகண்ட் பால். 6வது ஓவர். நல்ல ஒரு டாட் பால். ஒயிட் கொடுத்துருக்காங்க. இன்னும் 5 பாலுக்கு 33 ரன். நல்ல ஒரு ஸ்ட்ரைக்குங்க அது. 6. இந்த ஷாட்டெல்லாம் அப்போவே கொடுத்துருந்தாருக்கு. மேட்ச் வின் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது.
நல்ல ஒரு பவுலிங்கு 1 பவுன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒய்டு எதுவும் கொடுக்கல. நல்லா போயிட்டுருக்கு. நல்ல பிரேம் ஸ்ட்ரைக்கில் இருக்கார். இருந்தாலும் பரவாயில்ல. மூணு பால் இருக்கு. நல்ல ஒரு ஷாட்டுங்க. கேட்ச் எடுக்கிறாங்களான்னு பார்க்கலாம். டேக்கன், சூப்பர் டேக்கன். நல்ல ஒரு ஷாட் லெக் சைடில். மேட்ச் முடிஞ்சிச்சு. குவார்ட்டர் ஃபைனல் நல்லபடியாக மேட்ச் முடிஞ்சிருக்கு. ப்ரைஸ் மேட்சுக்கு நம்புதாலே உள்ளே என்ட்ரனாக இருக்காங்க. நாரேந்தல் மேட்ச் லாஸ் பண்ணியிருக்காங்க. டோர்னமெண்ட்டை விட்டு வெளியில் போகிறாங்க. இருந்தாலும் வருத்தமாக தான் இருக்குது. இருந்தாலும் நல்ல ஒரு பேட்ஸ்மேன் பிரேம். அப்புறம் நல்ல பேட்டிங்லாம் இருந்துச்சு. பவுலிங் சூப்பராக போயிட்டு இருந்துச்சு. இது வரைக்கும் அவங்க வந்ததே சூப்பர் தான். நல்ல உள்ள டீமை தான் ஜெயிச்சு வந்திருக்காங்க.